நம்ம ஊர்ல பறவை மாதிரி பறவை எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். சரி, அதை அப்புறம் பார்ப்போம். இப்போ பறக்கிறதுனால பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ளை அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய வார்த்தை இருக்குது, அதில் 2 பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வார்த்தை சோறு. சோறு கீழே இங்கே சோறு கீழே சோறு சாப்பிட விட்டாங்கடா. நீயும் கவனி. சோறுங்கிற வார்த்தையோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி சன் வந்து லேண்டை ஹீட் ஆகிக்கிறோம், அந்த வெக்கக்காற்று மேலே பறக்கிறதுல அதை யூஸ் பண்ணி இப்போ ஈகிள் இந்த மாதிரிலாம் அப்படியே என்ன பண்ணோம்னா அந்த வெக்கக்காற்றுல அப்படியே மேலே பறக்கும். விங்ஸை வந்து ஃப்ளாப் பண்ணாமல் அதை தான் சோறு அப்படிம்பாங்க. அவங்க உயரத்தில் பறக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம ஜஸ்ட் அப்படியே வந்து லிட்டரலாக பேர்ட்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. இப்போ வந்து நான் இப்போ ஐம் ஹாப்பி டு சி யூ சோர் அட் நெக்ஸ்ட் லெவல்ஸ் அப்படின்னு நான் சொல்லலாம். பெட்ரோல் விலை ஏறிச்சு, இந்த மாதிரி எதுலாம் இன்க்ரீஸ் அது எல்லாமே நம்ம சொல்லலாம். இது போக இன்னொரு வார்த்தை இருக்குது, கிளைடுங்கிற வார்த்தை. கிளைட் அப்படிங்கிற வார்த்தையோட மீனிங்னா இது வந்து ஜென்டலாக அப்படியே காற்றுல அப்படியே மிதந்து வர பாருங்க. கரெக்டு, அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதெல்லாம் பார்த்துருக்கேன் இல்லை, அந்த கிளைடிங். ஆமாம் ரைட்ரு, அதுதான் ரைட்டு. வேற என்ன? சரி, நான் சோறு சாப்பிட வழியே இல்லை, கீழே ஊருக்கே இருக்காங்க, திட்ட போகிறாங்க பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நாங்கள் சோறு சாப்பிட போகிறோம். பாய் பாய்.